வெல்கம் டு ஸ்ரீ விவேகானந்தா ஆட்டோ கேரேஜ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, XL100 BS4 மாடல் வண்டியில் ரன்னிங்கில் மிஸ் ஆகுது கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க கஸ்டமர்ஸ். அதுக்கு என்ன ஃபால்ட்டுன்னு நம்ம ஃபால்ட் கோட் பார்க்கலாம். இப்போதில் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 பார்த்தீங்கன்னா ஷார்ட் பிளிங்க் 2 டைம் எரியுது, லாங் பிளிங்க் 4 டைம் எரியுது. இப்போது 2 ஷார்ட் பிளிங்க்னா 20, 4 பிளிங்க்னா 1, அப்போது 24ங்கிற கணக்கு. அது பார்த்தீங்கன்னா ஸ்டார்டர் காயில் கீழே வர காயிலில் அந்த ஹால் சென்சார், அந்த கருப்பு கலர் ஒரு சென்சார் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதான் ஹால் சென்சார். அந்த சென்சார் தான் ஃபெயிலியர் ஆகிருக்கு. இதோட சென்சார் ஒர்க்கிங் ப்ரொசீஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வண்டி நார்த்து போலில் இருக்கும்போது மேக்னெட் நார்த்து போல் இருக்கும்போது கரண்ட்டை கொடுக்கும், சவுத்து போல் இருக்கும்போது கரண்ட்டை கட் பண்ணும். எல்லா டைம்லையும் இக்னிஷன் காயில் கரண்ட்டு போகாது. இந்த சென்சார் ஃபெயிலியர் ஆனங்காட்டி வண்டிக்கு கரண்ட் கிடைக்காம வண்டி மிஸ் ஆகி போயிருக்கு. அதுதான் இந்த வண்டியில் ஃபால்ட்டு. நம்ம நண்பர்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி ஃபால்ட் இருந்தால் இந்த சென்சார் தான் செக் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன ப்ரொசீஜரில் மேலே இந்த வால் ஃபங்க்ஷன்ஸ் கோட் மூலிமா செக் பண்ணுங்கள். இந்த சென்சார்ஸ் அசம்பிளியோட செட்டாக தான் கிடைக்குது. பார்த்தீங்கன்னா 1805 ரூபா வருது. ஒரிஜினல் MRP ஓகே. இந்த சென்சார் தான் ஃபெயிலியர் இருக்குது. ரன்னிங்கில் வீடியோ எடுக்க முடியல, ஸோ இப்படி எடுத்துருக்கோம் நம்ம. ஓகே, தேங்க்யூ. நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ.